ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பிரேக்கிங் நாய்ஸ் வருது என்னோடய வண்டியில். அதான் பிரேக் பேடை க்ளீன் பண்ணி போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீலில் இருந்து பார்த்தீங்கன்னா கீச்சுன்னு சவுண்டு வருது. இது வண்டி நம்ம ஓட்டுறப்பவும் பார்த்தீங்கன்னா சவுண்டு வரும். வேகமாக போகிறப்ப தெரியாது, கொஞ்சம் ஸ்லோவாக போகிறப்ப பார்த்தீங்கன்னா கீச்சு சவுண்டு வரும். அதுக்காக தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். வீலும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கணும். பிரேக் எதுவும் ஜாம் ஆகிடுச்சுன்னா வீல் டைட்டாக சுற்றும். அப்படி சுற்றினாலும் நம்மளுக்கு மைலேஜ் எல்லாமே ப்ராப்ளம் வரும். மைலேஜ் வராது, பிக்கப்லாம் இருக்காது. வீல் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பிரேக் கழட்டலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 பின் இருக்கும். இந்த 2 பின்னையும் கழட்டுனா பிரேக் பேட் வெளில வந்துடும். கழட்டிட்டு இங்கே ஒரு பின் இருக்குல்ல, இதை இப்படி உள்ளே தள்ளணும். இப்போ பிரேக் பேடு வெளியில் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கை மட்டும் அப்ளை பண்ணக்கூடாது, ஏன்னா பிஸ்டன் வந்து வெளியில் வந்துடும். பிரேக் பேடெலாம் கழட்டிருக்கனால இதில் வந்து டஸ்ட்டெல்லாம் போயிருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் வரும். அதுக்கப்புறம் இது மாதிரி க்ளீன் பண்ணி போட்டால் பிரேக்கிங்கும் நல்லாயிருக்கும். டஸ்ட்லாம் போயிட்டு இந்த டிஸ்கிலலாம் மழை டைம்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணெலாம் உள்ளே போயிடும். அதெல்லாம் டஸ்ட்டெலாம் வந்து போயிட்டு தான் சவுண்டு வரும், கீச்சுன்னு சவுண்டு வரும். அதனால் இது ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணி போடலாம். இந்த மாதிரி ஒரு எமரி பேப்பர் வச்சு இதை தேய்ச்சிடலாம். இங்கே சென்டராக இருக்க டஸ்ட்லாம் கூட எடுத்துடணும். இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தாலே தெரியும். க்ளீன் பண்ணதுக்கும் பழையசுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி போட்டோன்னா பிரேக்கிங்கும் கொஞ்சம் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். அப்பப்போ நீங்கள் பிரேக் பேட் கழட்டி தான் பார்க்கணுன்னு இல்லை, இந்த திக்னஸ் சைட்லேருந்து பார்த்தாலே தெரியும். பிரேக் பேட் ஃபுல்லாக தேஞ்சிச்சுன்னா டிஸ்கை போய் தேய்ச்சிரும். அதுக்கப்புறம் டிஸ்க்கும் சேர்த்து மாற்றுற மாதிரி இருக்கும். நல்லா அதை செக் பண்ணிக்கணும். இப்போ இதையும் க்ளீன் பண்ணிடலாம். ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மாட்டிடலாம். கரெக்டாக எந்த சைடுன்னு பார்த்து மாற்றணும். இப்படி தான் வரும். இது கரெக்டாக உட்காரணும். உள்ளே போயிட்டு இது உள்ளே போய் உட்காரணும் கரெக்டாக. இப்போ அந்த லாக்கை போட்டுடலாம். ஓகே, லாக்கை போட்டு அந்த பின்னை போட்டுடலாம். இந்த மாதிரி பிரேக் பேடை க்ளீன் பண்ணி போகிறதுனால பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். சவுண்டும் வராது, கீச்சுன்னு வர சவுண்ட்லாம் வராது. இப்போ பின்னாடி வந்து க்ளீன் பண்ணலாம். பின்னாடி அதே மாதிரி அந்த 2 பின்னையும் எடுத்துடணும். இந்த பின்னை உள்ளே தள்ளினீங்கன்னா அது வெளில வந்துடும். பிரேக் பேடு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தேஞ்சிருக்கு. இதெல்லாம் ஓடும், இன்னும் இவ்வளோ இருக்குது ஓடும். இது க்ளீன்
க்ளீன் பண்ணியாச்சு, இப்போ மாட்டிடலாம். மாட்டிட்டு இந்த பின்னையும் போட்டுடணும்.